ஹாய் ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு Fishfry. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கேரளா டிஷ். அது வந்து ஃபிஷ் நிர்வாணா. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஃபிஷ் மேரினேட் பண்ணுறதுக்கு மசாலா நம்ம எடுத்து வைக்கணும். ஸோ அதுக்கு வேண்டி நம்ம சில்லி பவுடர், பெப்பர் பவுடர், டர்மரிக் பவுடர், கரம் மசாலா, ஒரு லைம், ஒரு சால்ட்டு, கொஞ்சம் வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 kg ஃப்ரெஷ் வாட்டர் பாம்ஃப்ரெட் ஃபிஷ் மேலே நல்லா தடவி வைக்கணும். அதை வந்து ஒரு 30 to 1 hour ஃப்ரிட்ஜில் மேரினேட் பண்ணி அப்படியே வச்சுருக்கணும். மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ அதுக்கு வேண்டி நம்ம ஒரு ஃப்ரையிங் பேன் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அது நல்லா சூடான உடனே கொஞ்சம் குக்கிங் ஆயில் போட்டு நம்ம மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணணும். 2 சைடில் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். ஃபிஷ் நிர்வாணா பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம ஒரு மீன் சட்டி எடுத்து நல்லா காய விடணும். அது நல்லா காய்ச்ச உடனே வாழை இலை அது மேலே வச்சு கொஞ்சம் கோகோனட் ஆயில் அதில் ஊற்றி கொஞ்சம் காய விடணும். நல்லா காய்ச்ச உடனே நம்ம ஃப்ரை பண்ண வச்ச மீனை அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம கோகோனட் மில்க்கு, இதில் வந்து நம்ம கோகோனட் மில்க்கு 1 2 3 வச்சுருக்கோம். ஸோ 3வது பாலும் 2வது பாலும் அதில் ஊற்றி கொஞ்சம் பாயில் பண்ண விடணும். அந்த பாயில் ஆகிற டைமில் நம்ம வெட்டி வச்ச ஜிஞ்சர், க்ரீன் சில்லி, டர்மரிக் பவுடர், பெப்பர், சால்ட் அதில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா பாயில் பண்ண வரணும். நல்லா பாயில் ஆன உடனே அதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு பாலை ஊற்றி அதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கலாம். ஸோ அதை நான் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.